அப்படி எழுதிருக்கேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. சரி, நீங்க என்ன okay. போகாதேன்னு மட்டும் சொன்னா 1000 பாட்டு இருக்கு. போகாதே போகாதே நீ போனால் எந்த நெஞ்சம் தாங்காது. சொல்லு. காளி சூலி ஹோலி கடல்லே இல்லையா? என்ன என்ன ஐட்டங்களோ தூவல் பீ தெரியலங்க. சரி தெரியலங்க. தெரியாதுன்னு தெரிஞ்சுதான் போல எழுதியிருக்கோம். தெரிஞ்சுதான் எழுதியிருக்கோம். கல் நெஞ்சக்காரி எனக்கு அமையல. இந்த பாட்டு சரி சொல்லுங்க. இந்த பாட்டு டமால் டுமில்னு ஒரு வைபவோட ஒரு படம் வந்தது. கேள்விப்பட்ட மாதிரி. வைபவ் அண்ட் தென் வந்து ரம்யா நம்பீசன். ஸோ அதுல வந்து அந்த பொண்ணு வந்து பிரேக்கப் அப்ப அந்த பையனை பார்த்து பாடுவாங்க. ரம்யா நம்பீசன் பிரேக்கப் ஆர் சம்திங் செப்பரேஷன் மாதிரி. போகாதே போகாதே நீ போனால் எந்த நெஞ்சம் தாங்காதே. அதுல ஒரு நல்லதோர் வீணை செய்த பின்பு கொல்லையில் வீசி செல்ல மெல்ல என்னை நீ பிரிந்து செல்ல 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 என்னுயிர் பறந்து செல்லுமே. ஆக்சுவலி மை ஃபேவரட் பார்ட் அபவுட் திஸ் பார்ட் இஸ் ஒரு பொண்ணு பிரேக்கப்காக பாடுறது. எப்பவுமே எப்படி பசங்க பிரேக்கப்காக பாடுவாங்க, ஆனா அந்த பாட்டுல எப்படி இருக்கும்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை குறை சொல்ற மாதிரியே தான் அந்த பிரேக்கப் பாட்டு நிறைய இருக்கும். I feel like that. இல்ல சில நேரம் வந்து பிரேக்கப் ஆனாலும் புகழ்ந்து சொல்ற பாடல்கள்லாம் இருக்குங்களா? ஓகே, நமக்குள்ளே இருக்கட்டும். அப்படியா? ஏங்க எல்லா பாட்டுலயும் திட்டி மட்டும் தான் இருக்கு. நீங்க ஏங்க நீங்களா எதிர்க்கிறீங்க? நிறைய நல்ல சரி பாட்டு. ஓகே, இப்படி எடுத்துக்கலாமா? ரேரா தான் பொண்ணுங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல பாட்டு. சரி ஓகே. இப்போ ஒரு வந்து 75% ஆண் பார்வையில தான் பாடல்கள் இருக்கு. ஓகே. ஏன் கண்டென்ட்டே வந்து சினிமால அப்படிதான் இருக்கு. 25% தான் இருக்கு. புரியுதா? அதுல வந்து சரணத்துல ஒரு பாட்டு வரும். உன் தோளை தோளை ஊஞ்சலாக்கி நானும் சாய்ந்து ஆடி ஆடி மகிழ்வேன், அன்பாலே மறவேன், என் சேலை தன்னை போர்வையாக்கி நீயும் ஆழ்ந்து தூங்க தூங்க தருவேன், முத்தங்களிடுவேன் காற்றிலே கேட்குமோ. ஸோ இட்ஸ் லைக் அந்த பொண்ணு எப்படி எப்படிலாம் அந்த ரிலேஷன்ஷிப்பை கற்பனை பண்ணா, பட் அதெல்லாம் நடக்காம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா நம்பீசனே பாடின ஒரு பாட்டு இது. ஆமா, போகாதே உனக்கு தெரியாதே அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட். ஐயோ பேப்பர் தெரிஞ்சிருச்சு.